பசுமையான புல்வெளியில் ஒரு சின்ன எலி வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் மிலோ. மற்ற எலிகள் எல்லாம் ஓடி விளையாடினாலும் மிலோ மட்டும் எப்போதும் தனியாக அமைதியாக இருப்பான். அவன் மனதில் எப்போதும் நான் ரொம்ப சின்னவன், நான் எப்படி பெரிய காரியங்களைச் செய்வேன் என்று எண்ணிக் கொண்டிருப்பான். ஒரு மாலை மென்மையான காற்று வீசிய போது மிலோவுக்கு ஒரு மெல்லிய குரல் கேட்டது. மிலோ, மிலோ. அவன் வியந்து பார்த்தான். அந்த குரலைத் தொடர்ந்து ஒரு பழைய ஆலமரத்தடிக்கு சென்றான். அங்கே மரத்தின் கீழே ஒரு தங்க இறகு கிடந்தது. அதை அவன் எடுத்தவுடன் அந்த இறகிலிருந்து ஒரு இனிய குரல் ஒலித்தது. மிலோ, காட்டை இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை அகற்ற உன் உதவி தேவைப்படுகிறது. மிலோ பதறினான். நானா? நான் சின்ன எலிதானே? அதற்கு அந்த ஒரு ஒளி சொன்னது. உன் தைரியம் எனக்குத் தெரியும். உன்னால் மட்டுமே இதைச் செய்து முடிக்க முடியும். அந்த இறகை கையில் வைத்துக்கொண்டு மிலோ தனது பயணத்தைத் தொடங்கினான். பாதையில் அவன் பல நண்பர்களைச் சந்தித்தான். அவன் சிலந்தி வலையில் சிக்கியிருந்த மின்மினி பூச்சியை காப்பாற்றினான். அது அவனுக்கு ஒளியை கொடுத்து வழிகாட்டியது. அவன் பசியால் தவித்த ஒரு சிட்டுக்குருவிக்குச் சிறு தானியங்களை பகிர்ந்தான். அந்த சிட்டுக்குருவி மேலிருந்து நான் உனக்கு பாதையை காட்டுகிறேன் என்று நன்றியுடன் சொன்னது. வழி தவறி தனியாக இருந்த முள்ளம்பன்றியை அவன் துணையாக சேர்த்து கொண்டான். ஒவ்வொரு நல்ல செயலும் மிலோவின் மனதை வலிமையாக்கியது. அவர்கள் ஒரு நாள் கருமையான பனியால் மூடப்பட்ட ஒரு ஆற்றை அடைந்தனர். மிலோவுக்கு பயமாயிருந்தது. நான் இதை கடக்க முடியாது என்று மிலோ மெதுவாக கூறினான். அந்த நேரத்தில் மின்மினி பூச்சி பிரகாசமாக ஒளிர்ந்தது. அப்போது நீரில் மறைந்திருந்த படிகள் தெரிந்தன. அந்த ஒளியில் மிலோ தைரியமாக குதித்து ஆற்றைக் கடந்தான். அடுத்து அவர்கள் சென்ற காடு பயமூட்டும் குரல்களால் நிரம்பியிருந்தது. நீ சின்னவன், திரும்பிப் போ என்று அவனிடம் சொன்னது. மிலோ மூச்சை ஆழமாக இழுத்து சொன்னான். நான் சின்னவனாக இருக்கலாம், ஆனால் என் இதயம் பெரியது. அந்த குரல்கள் உடனே மறைந்தன. இறுதியாக அவர்கள் இருள் சூழ்ந்த முள் கோபுரத்தை அடைந்தனர். அங்கே ஒரு பெரிய ஆந்தை காவலாக இருந்தது. யார் நீ? எப்படி துணிந்து இங்கு வருகிறாய் என்று கேட்டது. மிலோ நடுங்கினாலும் பதில் சொன்னான். என் காட்டை இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை அகற்ற என்னால் முடியும் என்பதால் வந்தேன் என்று கூறினான். ஆந்தை புன்னகைத்தது. நீ தைரியசாலிதான், சிறியவனே என்றது. அது கதவைத் திறந்தது. மிலோ உள்ளே சென்று ஒளிரும் கல்லைத் தொட்டான். உடனே காடு முழுவதும் ஒளிர்ந்தது. இருள் மறைந்தது. மலர்கள் மலர்ந்தன. விலங்குகள் மகிழ்ச்சியில் குதித்துக் கொண்டாடின. வாழ்க மிலோ, வாழ்க மிலோ. மிலோ புல்வெளிக்கு திரும்பியபோது மற்ற எலிகள் அவனை வியந்து பார்த்தனர். மிலோ, இனி நீ சின்னவன் இல்லை, நீ துணிவானவன் என்று கூறினார்கள். மிலோ சிரித்தபடி சொன்னான். நான் பயந்தேன், ஆனால் என் நண்பர்களுக்காக முன்னேறினேன். சிறியவனாக இருந்தாலும் அஞ்சாமல் பிறருக்காக நின்றவன்தான் உண்மையான வீரன். மிலோ இனி சாதாரண எலி அல்ல, அவன்தான் துணிவான சிறிய மிலோ.